அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம தமிழ் தஜ்வீத் சேனலில் நம்ம சூரத்துல் லஹப் தஜ்வீத் சட்டத்தோடு பார்க்க போகிறோம். சூரத்துல் லஹபை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றின ஒரு சின்ன வரலாறு நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைச்ச புதுசில் அல்லாஹ் ரபில் ஆலமீன் ஒரு ஆயத் இறக்குனா, நபியே உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் அப்படின்ற ஆயத்து தான் அது. இந்த ஆயத்து இறங்கினோன்னே ரசூலுல்லா அவங்களுடைய நெருங்கிய உறவினர்கள்லாம் ஒரு மலைப்பகுதிக்கு அழைச்சாங்க. அங்கே அவங்களுடைய உறவினர்கள்கிட்ட அல்லாஹ் தான் ஏக இறைவனும் தான் தான் அல்லாஹுடைய ரசூல்னும் சொல்லி இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரசூல்லாவுடைய நெருங்கிய உறவினரான அபு லஹப் என்ன செஞ்சான்னா, அவன் கை நிறைய மண்ணள்ளி ரசூல்லா மூஞ்சில விட்டெறிஞ்சி, இதுக்கு தான் நீ எங்களை கூப்பிட்டியா, நீ நாசமா போக அப்படின்னு சொல்லி சபிச்சான். இதை பார்த்துட்டு இருந்த அல்லாஹ் அவன் எந்த வார்த்தையை சொல்லி ரசூலுல்லாவை சபிச்சானோ, அதாவது அரபியில் தப் அப்படின்னா நாசமா போக அப்படின்னு அர்த்தம். அவன் எந்த வார்த்தையை சொல்லி சபிச்சானோ அதே வார்த்தையை சொல்லி அல்லாஹ் அபு லஹபை சபிச்சு ஆயத்துக்கள் இருக்குன்னா அந்த ஆயத்துக்கள் தான் இந்த சூரா. இந்த சூறாவில் அல்லாஹ் அபு லஹபை மட்டும் இல்லாமல் அவனுடைய மனைவியும் சேர்த்து சபிச்சிருப்பான். அபு லஹப் ரசூலுல்லாவை கேவலப்படுத்தணும்னு நினச்சான். ஆனால் இதை பொறுத்து கொள்ள முடியாத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அபு லஹபை சபிச்சு ஆயத்திறக்கி ரசூலுல்லாவுடைய கண்ணியத்தை காப்பாற்றினான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறா 111வது சூறா அல் குர்ஆனில். இது ஒரு மக்கி சூறா. இதில் மொத்தம் 5 வசனங்கள் இருக்குது. சரி, வாங்க நம்ம பாடத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் வகுப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாடம் சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வகுப்புகளை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சூரத்துல் லஹப். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. சூறால தஜ்வீத் சட்டங்கள் நம்ம பார்க்கலாம். முதல் ஆயத்து தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். இந்த ஆயத்தில் பா மேலே ஷத்து வந்திருக்கு, அதனால் பாவை அழுத்தி ஓதணும். அப்புறம் இங்கே அலிஃப் மேலே சின்ன மத்து வந்திருக்கு. சின்ன மத்தை நம்ம 4 அலிஃப்க்கு நீட்டி ஓதணும். அடுத்து இங்கே தன்வீனுக்கு அப்புறமா வாவ் வந்திருக்கு. இது நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். வாவ் மேலே ஷத்து வந்திருக்கு, அப்போ குன்னா செஞ்சு அழுத்தி நம்ம ஓதணும். அதே மாதிரி இங்கே பா ஷத்தில் முடிஞ்சிருக்கு, அப்போ இங்கே இங்கேயும் நம்ம அழுத்தி ஓதணும். அழுத்தி ஓதி இங்கே 2 பாவை நம்ம கணக்கெடுத்தால் சுக்குன் பெற்ற பால முடியுது. சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து. அப்போ அழுத்தி அசச்சி வதப் அப்படின்னு நம்ம நிறுத்தணும். அடுத்த ஆயத்து மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். இங்கே மீம் மேலே சின்ன மத்து வந்திருக்கு. இதை 4 அலிஃப்க்கு நம்ம நீட்டி ஓதணும். அப்புறம் கைன் மேலே சுக்குன் வந்திருக்கு. கைன் கல்கலாவுடைய எழுத்து கிடையாது. அப்போ இங்கே நம்ம அசைக்காமல் ஆகுனா அப்படின்னு நம்ம அசைக்காமல் ஓதணும். அப்புறம் இங்கே பா ஜபரில் முடிஞ்சிருக்கு. அப்போ இங்கே நம்ம சுக்குன் வச்சு நிறுத்தணும். சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து. அப்போ கசப் அப்படின்னு நம்ம அசைச்சி நிறுத்தணும். அடுத்த ஆயத்து சயஸ்லா நாரன் ذات لهب. இங்கே தன்வீனுக்கு அப்புறம் ஜால் வந்திருக்கு. இங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். அப்புறம் இங்கே தன்வீனில் ஆயத்து முடிஞ்சிருக்கு. அப்போ நம்ம சுக்குன் வச்சு நிறுத்தணும். சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து. அப்போ லஹப் அப்படின்னு நம்ம அசைச்சி நிறுத்தணும். அடுத்த ஆயத்து வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். இங்கே இங்கே வம்ரஅத்துஹு அப்படின்னு நம்ம ஓதக்கூடாது. இங்கே வம்ரஅத்துஹு அப்படின்னு நம்ம நிறுத்தணும். ஒரு வேளை நம்ம இந்த ஆயத்தோடு சேர்த்து இதை நம்ம ஓதுற இருந்தாலும் நம்ம இங்கே நிறுத்திடணும். எப்படின்னா சயஸ்லா நாரன் ذات لهب வம்ரஅத்துஹு அப்படின்னு நம்ம இங்கே நிறுத்திடணும். இங்கே நம்ம சேர்த்து ஓதுறா இருந்தால் இங்கே தன்வீனுக்கு அப்புறம்
வாவ் வந்திருக்கிறதுனால நம்ம குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். அடுத்து இங்கே வந்து மீம் மேலே ஷத்து வந்திருக்கு, இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். அப்புறம் பா வந்து ஜேரில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு நிறுத்தணும். இங்கே வந்து சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து, அப்போ வந்து ஹா தாப் அப்படின்னு அசைச்சி நம்ம நிறுத்தணும். அடுத்த ஆயத்து ஃபீஜீதிஹா ஹப்லும் மிம் மஸத். இங்கே வந்து தன்வீனுக்கு அப்புறம் மீம் வந்திருக்கு, இங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல 2 காரணம் இருக்குது நம்ம குன்னா செஞ்சு ஓதுறதுக்கு. ஒன்று வந்து தன்வீனுக்கு அப்புறம் மீம் வந்திருக்கு, அது ஒரு காரணம். 2வது காரணம் மீம் மேலே ஷத்து வந்திருக்கு, நூன் மேலேயோ மீம் மேலேயோ ஷத்து வந்தால் நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். அதே மாதிரி இங்கே நூனே சாக்கின் பக்கத்தில் மீன் வந்திருக்கு, இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். அதே மாதிரி மீம் மேலே ஷத்து வந்திருக்கிறதுனால இங்கேயும் 2 காரணம் குன்னா செஞ்சு ஓதுறதுக்கு இருக்குது. அப்புறம் இங்கே வந்து தோ ஜேரில் முடிஞ்சிருக்கு, தன்வீனில் முடிஞ்சிருக்கிறதுனால நம்ம சுக்குன் வச்சு நிறுத்தணும். சுக்குன் பெற்ற தால் வந்து கல்கலாவுடைய எழுத்து, அப்போ இங்கேயும் வந்து மசது அப்படின்னு அசைச்சி நம்ம நிறுத்தணும். அடுத்து இங்கே வந்து ஆயத் மேலே உள்ள எழுத்துக்கள் நம்ம பார்க்கலாம். இங்கே ஃபஸ்ட் ஆயத்து மேலே வந்து தோ வந்திருக்கு, தோ வந்துச்சுன்னா வக்ஃபு முத்லக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி தான் ஓதணும். இந்த ஆயத்துலேயும் தோ தான் வந்திருக்கு, அப்போ இங்கேயும் கண்டிப்பாக நம்ம நிறுத்தணும். 3வது ஆயத்தில் வந்து லாம் வந்திருக்கு, இந்த இடத்துல நம்ம நிறுத்தியும் ஓதலாம், நிறுத்தாமல் சேர்த்தும் ஓதலாம், நம்ம விருப்பம்தான். ஏன்னா லாம் வந்து ஆயத்து மேலே வந்திருக்கு. ஆயத்துக்கு இடையில லாம் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துல நிறுத்தக்கூடாது, சேர்த்து தான் ஓதணும். ஆனால் இங்கே வந்து ஆயத்துக்கு மேலே வந்திருக்கிறதுனால நம்ம சேர்த்தும் ஓதலாம், நம்ம இஷ்டம்தான். அப்புறம் இங்கே வந்து ஆயத்துக்கு இடையில தோ வந்திருக்கு, ஆயத்துக்கு இடையில தா வந்தாலும் சரி, ஆயத்துக்கு மேலே தா வந்தாலும் சரி, தோ வந்தால் கம்பல்சரியாக நம்ம நிறுத்தி ஓதணும். அப்போ இங்கே வந்து வம்ராத்து அப்படின்னு நம்ம நிறுத்தணும், வம்ராத்து ஹூன்னு நம்ம வந்து இது சேர்த்து ஓதக்கூடாது, நம்ம இங்கே நிறுத்தி தான் ஆகணும். அடுத்து இங்கே ஜீம், இங்கேயும் அப்படி தான், இங்கே நம்ம நிறுத்தியும் ஓதலாம், நிறுத்தி ஓதுனா சிறப்பு, நிறுத்தாமல் சேர்த்தும் ஓதலாம், சேர்த்து ஓதுனா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்புறம் இங்கே ஐனில் வந்து முடிஞ்சிருக்கிறதுனால இங்கே ஐன் போட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி பாடமும் அதை சார்ந்த குட்டி வரலாறும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாடத்தை வீட்டில் வந்து திரும்பி ரிவைஸ் பண்ணி பாருங்கள். பாடம் சம்பந்தமாக வர சந்தேகங்களுக்கும் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.